ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். ஃப்ரிட்ஜில் இவ்வளோ சீக்ரெட் டிப்ஸ் இருக்கான்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நிறைய பேருக்கு இந்த டிப்ஸ் தெரியவே தெரியாது. ஸோ இந்த மாதிரியான அட்டகாசமான டிப்ஸை உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல் இன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீட்டில் ஃப்ரிட்ஜில் ஏதாவது காய்கறி இல்லை ஏதாவது வேறு ஐட்டம் ஸ்டோர் பண்ணும்போது கொஞ்சம் டைமில் அதுக்கு மேலே ஃபுல்லாக ஒரு மாதிரி தண்ணியாக ஈரமாகிடுது. இந்த ஈரப்பதத்தினால என்ன ஆகுதுன்னா அது எல்லாமே சீக்கிரமாக கெட்டு போயிடுது. இதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா, ஒரு சின்ன பவுலில் 4-5 ஸ்பூன் உப்பை சேர்த்துக்கலாம். தூள் உப்பு தான் நான் இப்போ எடுத்துக்க போகிறேன். இதை உங்களுக்கு ஃப்ரிட்ஜு கார்னரில் எங்கேயாவது நீங்கள் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு மெத்தட் சொல்கிற பாருங்கள். ஒரு பவுலில் சோடா உப்பு அப்புறமா தண்ணியை சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்ட்டை டிஷ்யூ பேப்பர் மேலே எல்லா பக்கமும் அப்ளை பண்ணி விடுங்க. இந்த டிஷ்யூ பேப்பரை உங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது ஃப்ரிட்ஜுக்குள்ளே அந்த ஈரப்பதம் கம்மியாயிடும். நீங்கள் எது ஸ்டோர் பண்ணாலுமே ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. அது மட்டும் இல்லை, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வரக்கூடிய அந்த பேட் ஸ்மெல் கூட இருக்காது. இந்த சைடில் இந்த மாதிரி ரப்பர் சீல் கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்பப்போ க்ளீன் பண்ணணும். ஏதாவது டேமேஜ் இருக்கான்னு செக் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த ரப்பர் சீல் ஏதாவது கெட்டு போயிடுச்சுன்னா ஃப்ரிட்ஜு டோர் சரியாக க்ளோஸ் ஆகாது. அப்போ என்ன ஆகும்னா, வெளியே இருக்கிற சூடான காற்று ஃப்ரிட்ஜுக்குள்ளே போயிடும். அப்போ ஃப்ரிட்ஜு உள்ளே இருக்கிற கூலிங் கம்மியாகிடும். ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கரண்ட் பில் கூட அதிகமாகிட்டே போகும். இப்போது இந்த டோர் சரியாக க்ளோஸ் ஆகுதா இல்லையான்னு நம்ம எப்படி செக் பண்ணலான்னு பாருங்கள். ஒரு பேப்பரை எடுத்துக்கோங்க. இந்த பேப்பரை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த பேப்பர் எப்படி நம்ம எடுக்கிறோன்னு பாருங்கள். டைட்டாக இருக்கணும், எடுக்கவே கஷ்டமாக இருக்கணும். அப்போது டோர் சீல் கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இப்போது ஈஸியாக இந்த பேப்பர் வெளியே வருதுன்னா அப்போது ஃப்ரிட்ஜு டோரில் ஏதோ கேப் இருக்குதுன்னு அர்த்தம். இந்த ஃப்ரிட்ஜு சைடில் இருக்கிற இந்த ரப்பரை எப்படி க்ளீன் பண்ணலான்னு ஒரு டிப்ஸ் சொல்கிற பாருங்கள். இந்த மாதிரி ஃபோர்க் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு அதுக்கு சுற்றி இந்த மேலே ஒரு சின்ன துணி வச்சு நல்லா டைட்டாக கட்டி விடுங்க. ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுவிடுங்க. அப்போ நல்லா டைட்டாக இருக்கும். இப்போ ஏதாவது ஒரு க்ளீனிங் லிக்விட் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை பேக்கிங் சோடா, தண்ணி அதுவும் சேர்த்து ஒரு க்ளீனிங் லிக்விட் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை சென்டரில், இந்த ரப்பர் சென்டரில் அந்த ஃபோர்க் இப்படி வச்சு ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிட்ட பிறகு இந்த ரப்பர் சைடில் வேஸ்லின் அப்ளை பண்ணுங்கள். வேஸ்லின் அப்ளை பண்ணும்போது அந்த ரப்பர் சீல் சீக்கிரமாக அழுக்கு பிடிக்காது, ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சொல்லி தந்த டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு டிப்ஸோட மீட் பண்ணுறேன். பாய்.